அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், நாளை நாட்கள் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மார்க்க வாசிக்க பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென் தமிழக மாவட்டத்தில் இன்றைய நாட்கள் ஒரு சில இடங்கள் லேசான மிதமான பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் செந்தாமரை கண்ணன் அவர்கள் தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென் இந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டலத்தின் கீழடுக்கில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் போது நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் வரும் ஏப்ரல் மாதம் 22 மற்றும் 23ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் கனமழையும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 38 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். ஒரு சில மாவட்டங்கள் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் கட்டாயம் வெயிலின் தாக்கம் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி கட்டாயம் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மழையின் தாக்கம் வரும் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.